ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். How to have a closer walk with Jesus. இயேசுவோடு கிட்டி நடப்பது எப்படி என்கிறத பற்றி நாம இன்னைக்கு பார்க்க போகிறோம். யாத்திராகமம் 3வது அதிகாரத்துல பார்க்கிற பொழுது மோசே ஒரு வனாந்தரத்துல நின்றுட்டு இருக்காரு. அவர் வனாந்தரத்துல நின்றுட்டு இருக்க பொழுது அவர் பக்கத்துல ஒரு முச்செடி அக்கினி ஜுவாலையினால பற்றி எரியுது. அதை பார்த்த உடனே அவரு இந்த அற்புத காட்சியை நான் போய் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி அவர் தீர்மானித்து அது பக்கத்துல போறாரு. அவர் பக்கத்துல போற பொழுது ஏசப்பா மோசே மோசேன்னு சொல்லி கூப்பிடுற பொழுது அவர் தன்னை தாழ்த்தி இதோ அடியேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உடனே ஏசப்பா சொல்றாரு, இங்க கிட்டி சேராத, நீ இருக்கிற இடம் பரிசுத்த பூமி, உன் காலில் இருக்கிற பாதரிச்சி அவுத்து போடு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கப்புறம் ஆண்டவர் மோசே மூலமா என்னென்ன காரியங்களை செய்ய போகிறாரோ அந்தந்த காரியங்களை எல்லாம் அவருக்கு வெளிப்படுத்தி அவருக்கு காண்பிச்சு கொடுக்குறாரு. இதுல இருந்து நாம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு 4 காரியங்களை நம்மளோட லைஃப்ல எப்படி செயல்படுத்தினா நம்ம ஆண்டவரோட கிட்டி சேர முடியும் அப்படின்றத பத்தி நம்ம பார்க்க போகிறோம். முதலாவது தீர்மானம். நாம மனதுல தீர்மானிக்கணும். என்ன அப்படின்னா, மோசே அந்த அற்புத காட்சியை நான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி தீர்மானிச்சாரு. அதே போல நாமளும் அந்த அற்புத தேவனை நான் ருசி பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி நம்ம தீர்மானிக்க வேண்டும். 2வதாக செயல்படுதல். செயல்படுவது எப்படி அப்படின்னா, தீர்மானித்ததோடு மாத்திரம் இல்லாம நம்ம வாழ்க்கையில செயல்படுகிறவர்களா மாறணும். மோசே தீர்மானித்ததோடு இல்லாம அவர் கிட்டி சேர போனாரு. அப்போதான் ஏசப்பா இங்க கிட்டி சேராதுன்னு சொல்லி சொல்றாரு. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, தீர்மானத்தோட விட்டு விடாம நம்ம ஆண்டவரோட கிட்டி சேர்க்கிறதற்கான செயல்பாடுல நம்ம இறங்க ஆரம்பிக்கணும். 3வதாக தாழ்த்துதல். நம்ம நம்மளை தாழ்த்தணும். அங்க மோசேவை பார்க்கிற பொழுது இதோ அடியேன் அப்படின்னு சொல்லி அவரை தாழ்த்தினாரு. நாமளும் அதே போல நம்மளை தாழ்த்தணும். யோவான் 3:30 பார்க்கிற பொழுது நான் சிறுகவும் நீர் பெருகவும் வேண்டும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அதே போல நம்மளை தாழ்த்தி ஆண்டவர் பெருக நம்ம அர்ப்பணிக்கணும். 4வதாக பிரியமில்லாத காரியங்களை விடணும். மோசேயை ஆண்டவர் உன் கால்கள் உள்ள பாதரைச்சி நீ அவுத்து போடு, நீ நிற்கிற இடம் பரிசுத்த பூமி அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அதே போல அவர் பரிசுத்தர் ஆகியால் நாமளும் பரிசுத்தரா இருக்கணும். ஸோ அதனால நம்ம எந்தெந்த காரியங்கள்ல இருந்து நம்ம வெளியே வரணுமோ ஆண்டவர் நமக்கு அதை வெளிப்படுத்துவாரு. அதை வெளிப்படுத்துகிற போது அதை விட்டு நம்ம விலகிறதுக்கு நம்மளை அர்ப்பணிக்கணும். என்னென்ன காரியங்களை செய்ய போகிறார், நமக்கு என்னென்ன ஆசீர்வாதங்களை ஆண்டவர் வைத்திருக்கிறார் அப்படிங்கிறத நமக்கு வெளிப்படுத்துவாரு. இந்த 4 காரியங்களை நாமும் கடைபிடித்து மற்றவர்களையும் கடைபிடிக்க வைத்து தேவனுடைய ராஜ்யத்துக்கு சுதந்திரவாளியாக மாற்றுவோம். ஆமென்.